ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்மளோட கிச்சனில் லாஸ்ட் குக்கிங். ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி தான் வந்து நம்மளோட கிச்சனில் வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து சமைக்க போகிறோம். இதுக்கப்புறம் வந்து சமைக்கிறது ரொம்பவே வந்து அரிதான விஷயந்தான். இதுக்கப்புறம் எப்போயாவது தேவைப்படும் போது நம்ம வந்து டீ காஃபிலாம் சூட் பண்ணிப்போம். அப்படி இல்லை அப்படின்னா ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து வீடு வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க டைமில் குக் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அதுக்கே டைமுக்கு ஓரளவுக்கு வந்து சரியாக போயிடும். அது 2 குழந்தைங்க வச்சுட்டு ரொம்பவே கஷ்டம். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி தான் லாஸ்ட் குக்கிங். ஸோ லாஸ்ட்டாக ஒரு வாட்டி சமைக்கும் போது நமக்கு விருப்பப்பட்ட மாதிரி நான்வெஜ் சமைச்சா இன்னுமே சூப்பராக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து மாமா சிக்கன் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டு வந்தாங்களா, ஸோ சிக்கன் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ வந்து இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு ஃபஸ்ட் சொல்லியிருக்கேன். சிக்கன் கிரேவி தான் இப்போ நான் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். இதுக்கு ஒரு சூப்பரான ஒரு வெரைட்டி ரைஸ் தான் நான் வந்து இப்போ ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பிளானில் இருக்கேன். ஸோ சிக்கன் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீடியோ நான் வந்து காமிச்சிருப்பேன் என்னோட ஸ்டைல் ஆஃப் சிக்கன் கிரேவி எப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் நீங்கள் அந்த சிக்கன் கிரேவிக்கு போடக்கூடிய மசாலா அண்ட் வந்து சாம்பாருக்கு போடக்கூடிய மசாலா, குழம்பு மசாலாலாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ வீடு வந்து நல்லபடியாக வந்து ஷிஃப்ட் பண்ணி வச்சுட்டு நான் வந்து ராஸ்மா வீட்டுக்கு போயிட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து எப்படி வந்து அந்த தூள்லாம் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறேன். ஏன்னா வந்து நிறைய பேர் ராஸ்மா வீட்டோட ஹோம் டூருமே கேட்டிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வந்து ஒர்க்கெல்லாம் இருக்கா ஊரில், அதனால் அதெல்லாம் முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஸ்மா வீட்டுக்கு போவேன். அப்போ நான் உங்களுக்கு டீட்டெயிலாக குழம்பு மசாலாலாம் வந்து நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவேன்னு சொல்கிறேன். அண்ட் எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் மட்டும் தான் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவேன். அண்ட் ஒன்ஸ் வந்து மே மாதம் வந்து மசாலாலாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா அடுத்த மே வரத்துக்கு வரைக்கும் எனக்கு வந்து அது வந்து எக்ஸ்ட்ராவே வந்து இருக்கும். ஸோ இந்த வாட்டி வந்து இந்த மே வரைக்கும் இருக்குது, இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஸோ வந்து காலி பண்ணிவிட்டு நான் வந்து ஊரில் போய் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சிக்கன் கிரேவி வந்து அடுப்பில் வந்து வச்சாச்சு. நான் அவசர அவசரமாக பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேனில் பண்ணால் டைம் ஆகுமே சட்டியில் பண்ணால் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரில் ஒரு 2 விசில் விட்டு வரங்கன்னா சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிடும். ஸோ குக்கரில் 2 விசில் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அது பாட்டு விசில் வர வரைக்கும் நம்ம வந்து தேங்காய் இருக்கும்ல, அந்த தேங்காய் வந்து இந்த மாதிரி வந்து எப்போவுமே எனக்கு தேங்காய் கீரை பிடிக்காதுங்க. ஸோ கீரை பிடிக்காதுன்னு சொல்கிறத விட கீரை தெரியாது, இதான் ஓப்பனாக வந்து சொல்லணும். ஸோ அதனால் தேங்காவை சில்லாக நான் வந்து கீரை தெரியும், அதாவது இந்த துருவ தெரியாது, தேங்காவை சில்லாக வந்து கீறி மிக்ஸி கிரைண்டரில் போட்டு ஒரு ஓட்டுவேன் பல்ஸில், அது துருவி கொடுத்துரும். அது அப்படியே நான் வந்து டிஷ்க்கு வந்து ஆட் பண்ணிப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து தேங்காய் பால் தான் எடுக்க போகிறோம். என்ன சமைக்க போகிறேன் அப்படின்னா தேங்காய் பால் ரைஸ் தான் வந்து பண்ண போகிறேன். ஸோ வந்து தேங்காய் பால் ரைஸ்க்கு தேங்காய் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கீறி நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ ஒரு தேங்காய் ஃபுல்லாக நான் வந்து போட போகிறேன். ஏன்னா வந்து 4 டம்ளர் அரிசி போட போகிறேன். ஸோ ஒரு தேங்காய் ஃபுல்லாக போட்டோம் அப்படின்னா குக்கர் ஃபுல்லாக சாப்பாடு இருக்கும். ஸோ இந்த பக்கம் வந்து மாமா வந்து எனக்கு எப்போவுமே வந்து நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன், மாமா வந்து மிக்ஸி கிரைண்ட் பண்ணால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா அவர் நீட்டாக ஒரு பக்கம் கூட அந்த திப்பியாக இல்லாமல் நீட்டாக கிரைண்ட் பண்ணி தருவார். நான் நிறைய வீடியோவில் இதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். அவர் நல்லா அரைச்சி வந்து கொடுப்பாரு அப்படின்ட்டு. இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் நான் அரைச்சேன் அப்படின்னா திப்பியாக இருக்கும். ஸோ அவர் அரைச்சேன் அப்படின்னா பர்ஃபெக்டாக வந்து அரைப்பார். ஸோ கொஞ்சம் ஒரு ஃபீலிங்கான விஷயம் தான் இந்த கிச்சனை விட்டு போகிறது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. நிறைய பேர் அந்த வீடு வந்து குட்டி வீடாக இருக்கேக்கா ஓகேவா இருக்குமா அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அந்த வீடு குட்டி வீடு தான், ஓகே அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சுட்டு. ஏன்னா வந்து எப்படி சொல்கிறது, நம்ம வந்து எந்த அளவுக்கு சிக்கனமாக இருக்கமோ அந்த அளவுக்கு தான் சீக்கிரம் வந்து சொந்த வீடு வந்து வாங்க முடியும். அதனால் ஸோ இப்போ வந்து சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே நம்ம சட்டியில் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் சிக்கன் கிரேவி பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த சூடெல்லாம் இறங்கிட்டு பார்க்கும்போது நல்லா திக்காக நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துடும். அதை நான் ஃபைனலாக உங்களுக்கு காட்டுறேன் எந்த அளவுக்கு கிரேவி மாதிரி வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தேங்காய் பால் ரைஸ் பண்ணுறதுக்காக நான் வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெய் ஆட் பண்ணுங்கள், ரொம்பவே உடம்பு ஹெல்த்தி அண்ட் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வராது. ஸோ நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தாளிக்க வேண்டிய விஷயத்தை நான் வந்து தாளிச்சுக்கிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காய் அதெல்லாம் வந்து போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேவருக்காக தாளிப்புக்கு மட்டும் தான் சோம்பு ஆட் பண்ணணும். தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது ஆட் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு இப்போ என்ன சமைக்கிறேன்னு சொல்லிடுறேன். தேங்காய் பால் ரைஸ் அண்ட் கூட பார்த்தீங்க அப்படின்னா பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். 2 போதும். ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து சிக்கன் கிரேவியில் வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக தான் போட்டிருக்கேன். ஸோ 2 போதும். கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். என்னோடய ஃபேஸ் கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும். ஆக்சுவலாக வந்து வீடு வந்து ரெக்கெட் பண்ணுறோமா, அதனால் வந்து மேக்கப்லாம் போட டைம் இல்லை. நல்லா நம்ம வந்து வதக்கிக்கலாம். கூடவே கொத்தமல்லி தழை கொஞ்சமாக வந்து அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கூடவே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து என்ன ஆட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா கொஞ்சமாக வீட்டில் இருந்துச்சு. ஸோ கொஞ்ச நேரம் கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்து போட்டுருவோமே அப்படின்ட்டு வீடு கழிப்படம் மறந்துடுவோம்ல. இது பேர் என்னவோ புதினா.
அதையும் ஆட் பண்ணி அப்படியே கிண்டி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது இது விழுது ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயிலே. இந்த ஆனியன் எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா தயிர் வெங்காயம், தயிர் பச்சடி. தயிர் பச்சடின்னு சொன்னாலும் ரைத்தான்னு சொல்லிட்டேன், ஆனியன் ரைத்தான்னு சொன்னாலும் நான் கோழியே எனக்கே திரும்பி பண்ணி அங்கேயே கோழி வந்துடுவேன். நைட்டு எடுத்து ஒரு நைட்டி புது நைட்டி வச்சிருக்கல, எடுத்து பிடிச்சிக்க வேண்டியதுன்னா உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி இவ்வளோ மதியத்துலன்னா வந்து என்ன பண்ணீங்க? இது புனிசு எவ்வளோ அறிவே இல்லை புனிசு. ஆனால் தயவு செஞ்சு நான் இது ஒன்னோடது இல்லையா, நான் ஊரில் இருந்து நீ கொண்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன் அவ்வளோ நேரம். சரி முடா கையாடுது. நைட்டு எத்தனை நைட்டு புது நைட்டு ஒரு நைட்டு கூப்பிட்டு வச்சு லே அண்ட் தேங்காய் பால் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. விசில்லாம் அடங்கினதுக்கப்புறம் கிட்டத்தட்ட எத்தனை விசில் விட்டேன் அப்படின்னா, என்னோட குக்கர் வந்துக்கு 2 விசில் வந்து விட்டேன். 2 விசில்லே அது வந்து நல்லா வந்துடும். ஆக்சுவலாக ஒரு விசில் என்னோட குக்கர் வந்து நல்லா உதிரியாக சூப்பராக வந்துடும். ஸோ 2வது விசில் வரதுக்கு முன்னாடி லைட்டாக ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் வந்து நல்லா வந்து குலையாமல் உதிரியாக இருக்கும். ஸோ இப்போ என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அண்ட் தேங்காய் பால் ரைஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் கூடவே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து முட்டை வந்து ஒரே ஒரு முட்டை தான் இருந்துச்சு. ஸோ வந்து கெஸ்ட்டு வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு முட்டையை மட்டும் வேக வச்சு நான் வந்து முட்டை வந்து தோல் உரிச்சு வச்சுருக்கேன். அந்த முட்டையை எடுத்துக்கிறேன். ப்ளஸ் வந்து ஆனியன் ரைத்தாவும் வந்து கூடவே வந்து வச்சுக்கிறேன். அண்ட் இதில் என்ன ஒரு ஃபீலிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, வினோத் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டான். ஸோ அவனுக்காகவே மெயினாக ஆனியன் ரைத்தா பண்ணேன். ஏன்னா வந்து சிக்கன் சாப்பிடாமல் இருக்கப்போ ஆனியன் ரைத்தா சேர்ந்து சாப்பிட்றப்போ நல்லா சாப்பிடுவானே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் கிரேவி பாருங்கள். நான் சொன்னேன் ஸ்டார்டிங்கில் உங்கள்கிட்ட ஒரு மாதிரி தண்ணிமாக இருந்துச்சா, இப்போ பாருங்கள் அந்த கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு சூப்பராக வந்துச்சு. பார்க்கும்போது எனக்கே அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சிக்கன் கிரேவியோட சாப்பாடு தொட்டு சாப்பிடும்போது எனக்கு பர்டிகுலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி சமைச்சு பாருங்கள். அண்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட்டை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஜஸ்வி குட்டி வந்து ஃபர்ஸ்ட் டைம் கன்வி குட்டியை இப்போ தான் வந்து தூக்குறா. அந்த கிளிப்பை வந்து கூட வந்து ஷேர் பண்ணல. எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. அவள் வந்து கன்வி குட்டியை தூக்கி நிறைய ஃபோட்டோ ஸ்டில்லாம் நாங்கள் வந்து எடுத்தோம். அந்த ஸ்டில்லையும் நான் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். அண்ட் ரொம்ப க்யூட்டாக அவள் இழுத்த இழுப்புக்கெல்லாம் கன்வி வந்து போயிட்டே இருந்தா. ஸோ அது ரொம்ப பார்க்கும்போது க்யூட்டாக இருந்துச்சு.